ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीஸ். प्रभु ஷேர் பண்றீங்களா? हरे कृष्णा प्रभु. ஃபுல் ஸ்கிரீன் பண்ணிக்கோங்க. அத்தியாயம் 2 பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். இந்த செகண்ட் சாப்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர். பகவத்கீதையினுடைய அப்படி ஃபுல் சாராம்சத்தையும் சொல்லக்கூடியது இந்த சாப்டர் அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நேத்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரீகேப். அத்தியாயம் 1 கதை சுருக்கம். அர்ஜுனர் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு 5 காரணங்களை சொன்னாரு. சோ இந்த பக்கம் கௌரவ படைகள், இந்த பக்கம் பாண்டவ படைகள் நிக்குது. நடுவுல தேரை செலுத்த சொல்கிறார் அர்ஜுனர். பகவானும் அவருடைய காரணமற்ற கருணையினாலே ஒரு தேரோட்டியாக இருக்கிறார். சோ பக்தர்களுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கிறார். சோ அவரும் அவருடைய அவர் சொன்னதுக்கு ஏற்ப தேரை நடுவுல கொண்டு போய் நிறுத்துறார். நிறுத்தணும்னா பாக்குறார், இந்த பக்கம் எல்லாம் பாக்குறார், நிறுத்தி பாக்குறார். ஐயோ, என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய குருமார்கள், என்னுடைய சித்தப்பாமார்கள், என்னுடைய வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இவங்களே நான் கொல்ல போறேன், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு 5 காரணம் சொல்றாரு. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். சோ இந்த மாதிரி சொல்றாரு. இரக்கம்னா என்னன்னு தெரியும், அவங்கள கொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கம்பேஷனா சொல்றாரு. அடுத்து இன்பமின்மை, இவங்களையெல்லாம் நான் கொன்னுட்டேன்னா நான் என்னுடைய சந்தோஷத்தை யார்கிட்ட பகிர்ந்து கொள்வேன், இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறாரு. சோ இவங்களெல்லாம் கொல்வதனால் எனக்கு பாவம் சேரும் அப்படிங்கிறாரு. குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், போரிலே நிறைய ஆண்கள் இறந்து விடுவார்கள், அந்த குடும்ப தலைவர்கள் இறந்து விட்டதனால அந்த குடும்பங்கள் நிராதரவாக இருக்கும், அந்த குடும்பத்தை வழிநடத்துவதற்கு பெரியவர்கள் இருக்க மாட்டார்கள். சோ இளைஞர்கள் அந்த குடும்பத்து இளைஞர்கள் அவங்களை வழிநடத்த ஆள் இல்லாதனால சுதந்திரம் மிக்கவர்களாகி தவறான வழிகளிலே செல்வார்கள். சோ குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன் பகவானே, அதனால எனக்கு இந்த போர் வேண்டாம் அப்படின்னாரு. அப்புறம் இருமணம், இன்டெசிஷன், அவர்னால எந்த முடிவும் எடுக்க முடியல, அவருடைய மனம் எல்லாம் குழப்பத்திலே ஆழ்ந்திருக்கிறது. சோ அதனால பகவான் கிட்ட சரணடைஞ்சிடுறார். ஒரு இன்டிமேட் ஃப்ரெண்டா இருந்தவர் இப்ப சீடனாக மாறப்போகிறார். சோ அதுதான் நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது
இப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இரக்கம். ஏன் இரக்கம் வந்துச்சு அப்படின்னு கேட்டா, அர்ஜுனர் வந்து நான் அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்ல போறோம்? நீங்க யாரு? அப்படின்னு கேட்டா, நான் வந்து சுகன்யா அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நான் அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் அப்படிங்கிறது இந்த உடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அது தப்பு. நான் அப்படின்னா எனக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கிறது, ஆத்மா இருக்கிறது, சோல் இருக்கிறது. அதுதான் நான். இந்த உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த ஆத்மா போட்டுக் கொண்டிருக்கிற சட்டை. அந்த ஆத்மா இந்த ஜென்மத்துல மனித சட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறது. போன ஜென்மத்துல நாய் சட்டையோ, பூனை சட்டையோ, ஒரு மரத்தினுடைய சட்டையோ, ஏதாவது ஒரு சட்டையை போட்டுக் கொண்டிருக்கலாம். சோ இது எல்லாம் நன்றாக தெரிந்த அர்ஜுனரை வந்து குழப்பத்தில் ஆழ்த்தியவர் யார்? பகவான் தான். இல்லைங்களா? நம்ம போன சாப்டர்ல பார்த்தோம். சோ அப்பதான் வந்து இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்பார். சோ இதை நமக்கு தெளிவுபடுத்துவதற்காக தான் வந்து அவரை வந்து அறியாமையிலே ஆழ்த்தி இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க வைக்கிறார். சோ நான் நீ அப்ப பகவான் என்ன சொல்றார்? இவர்கள் எல்லாம் உடல்கள் அல்ல, இவர்களை கொல்ல போகிறேன் அப்படின்னு இறக்கப்படாத. இவர்களுடைய உடல் அழிந்து விட்டாலும் அவர்களுடைய ஆன்மாவை அழிக்க முடியாது. ஆத்மா இஸ் எட்டர்னல், நிரந்தரமானது, அதற்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்றார். இதை வந்து பின்னாடி நம்ம சாப்டர்க்குள்ள போகும்போது விரிவாக பார்க்கலாம். சோ அடுத்தது இன்பமின்மை அப்படின்னு சொன்னாரு. கர்மகாண்டம். சோ இந்த இன்பமின்மை அப்படின்னா ஏன் இன்பமின்மைன்னு சொல்ற? அவங்க எல்லாம் இந்த போர்க்களத்திலே இறந்து விட்டார்கள் அப்படின்னா அவங்க வந்து இப்போ நேராக வந்து போர்க்களத்திலே இறந்த போர் வீரர்கள் எல்லாமே சொர்க்கம் புகுவார்கள். நீ வந்து நீயும் போர்க்களத்துல இறந்துட்ட அப்படின்னா சொர்க்கத்துக்கு போவ. இல்ல அப்படின்னா உனக்கு நீ போர்க்களத்துல ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்க போகிறது. நீ ராஜ்யத்தை ஆள போகிறாய். அப்புறம் எப்படி உனக்கு இன்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவ? அதனால நீ வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்றார். அடுத்து பாவச் செயல். சோ புத்தி யோகம். சோ எதுவுமே வந்து நான் செய்கிறேன் செய்கின்ற அனைத்து ஆக்டிவிட்டிஸ்க்கும் நான் தான் கர்த்தா அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து அந்த விளைவுகள் வந்து நம்மை வந்து சேரும். ஆனா நம்ம செய்கின்ற செயல்களை வந்து புத்தி யோகம் அப்படின்னா பக்தி செய்யறது. சோ பகவான் கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அர்ப்பணிச்சிட்டோம். நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே சரி, அதை வந்து அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அதிலே வருகின்ற பாவமோ புண்ணியமோ நம்மை வந்து சேராது. சோ பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. சோ பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யும் போது அந்த பாவங்கள் வந்து நம்மை வந்து சேராது. அதனால நீ பயப்படாம போர் செய் அப்படின்னு பகவான் வந்து சொல்கிறார். அடுத்தது இருமனம். அவர்னால வந்து டெசிஷன் எடுக்க முடியல இல்லைங்களா? அதான் 2.41ல சொல்றாரு. பகவான் என்ன சொல்றாரு? திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். சோ பகவான் சொல்லிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இஷ்டம் என்ன, நமக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கறதெல்லாம் வந்து யோசிக்க கூடாது. பகவான் சொல்லிட்டாரு, அதனால அது செஞ்சு முடிச்சிடணும். பகவானுடைய திருப்திக்காக தான் செயல்பட வேண்டுமே ஒழிய நம்மளுடைய திருப்திக்காக வந்து செயல்படக்கூடாது. அதனால பகவான் போர் செய், நீ ஒரு சத்திரியனாக இருக்கிறாய், சத்திரியனுடைய கடமை என்ன? போர் செய்து நாட்டை காப்பது. சோ அத வந்து நீ வந்து உறுதியுடன் நீ வந்து செய், திடமான மனதுடன் அந்த போக்கஸா வச்சு நீ வந்து போர் செய். சோ அதுவும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் போது அதுல வருகின்ற பாவமும் வராது அப்படின்னு பகவான் வந்து 2.41ல சொல்றாரு. அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிதாதீர் முனி. சிதாதீர் முனி அப்படிங்கிறது ஒரு முனிவரோட பேர் கிடையாது. சோ எல்லாவற்றையும் பற்றற்ற முனிவர்கள், மெட்டீரியல் டிசையர்ஸ் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இந்த பௌதீகத்துல எந்த ஆசைகளும் கிடையாது, பற்றுகளும் கிடையாது. ஒன்னே அவங்களுடைய எல்லா மனசு ஃபுல்லாமே என்ன இருக்கு அப்படின்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது. எந்நேரமும் 24/7 பகவானையே வந்து நினைச்சுட்டு இருக்கிறவங்க. சோ அவங்க வந்து தன்னிலை உணர்ந்தவர்கள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ். சோ அந்த மாதிரி இருக்கிற முனிவர்கள் அத்தனை பேருமே அவங்களுக்கு என்ன பேரு அப்படின்னா ஸ்திதாதிர் முனி அப்படின்னு பேரு. சோ அவங்க தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க போறோம், அதை பார்க்க போறோம். அடுத்தது குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு முதலே சொன்னார் பாத்தீங்களா, குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும், அதனால் நான் போர் செய்ய விரும்பவில்லை அப்படின்னு சொன்னாரு. சோ இங்க என்ன சொல்றாரு பகவான்? நீ அந்த வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இரு அப்படிங்கிறாரு. அதாவது நீ வந்து போர்ல ஜெயிச்சு நீ ஒரு ராஜாவா வந்து முடிசூட்டி கொண்டால்
அந்த வர்ண சங்கரம், அந்த பிள்ளைகள், அந்த தந்தையை இழந்தவர்கள், தாத்தா, அந்த மாதிரி பெரியவர்களை இழந்த குடும்பத்தில் வந்து தவறான வழியில் போக விடாமல் அவர்களை காத்து நிற்பாய். சோ அவங்க வந்து பெண்களும் அந்த இளைஞர்களும் சுதந்திரம் மிக்கவர்களாகி தவறான பாதையிலே போனாதானே தேவையற்ற சந்ததிகள் அப்படிங்கிற அந்த வர்ண சங்கரம் உண்டாகும். நீ அதை தடுத்து விடலாம். நீ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஏன் இருக்கக்கூடாது? அதனால நீ எழுந்து போரிடு அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றார். அடுத்தது பிரபு. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் செகண்ட் சாப்டர்ல कार्पण्यदोषोपहत स्वभावः वृच्वामिद्वां धर्मसम्मूढसेद यच्छ्रेयसानिश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेकं साधिमां त्वां प्रपन्नम्. இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படிங்கிறாரு. சோ ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா அர்ஜுனர் தான் வந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. பகவான் ஒண்ணுமே பதிலே சொல்லல. சோ இப்பவும் வந்து இந்த செகண்ட் சாப்டர் ஆரம்பிக்கும் போதும் வந்து இப்பவும் வந்து அவர் என்ன சொல்றாரு, அர்ஜுனர் நான் வந்து ரொம்ப குழப்பமா இருக்கிறேன். எனக்கு எது நல்லது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரியல. சோ ரொம்ப பலவீனமா ஃபீல் பண்றேன் நானு. என்னுடைய இயல்புகள், அவர் பெரிய வில்லாளி, அவர் வந்து எந்த போரிலுமே தோற்றதே கிடையாது. அப்படிப்பட்ட சிறந்த வீரர் அவர். ஆனா அவரே என்ன சொல்றார், நான் பலவீனத்தால் என்னுடைய இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. இங்க ஒரு வார்த்தை இருக்கு, கருமித்தனமான அப்படிங்கிற வார்த்தை. அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். கருமினா வந்து நிறைய இருக்கும், ஆனா வந்து அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்றோம் அப்படின்னு, நம்மளுக்கு இந்த மனித பிறப்பு கிடைத்ததை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் நம்ம வந்து கருமிகளுக்கு சமம் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா வந்து விளக்கம் தருகிறார். சோ என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கம் ஆன்மீக பாதைக்கு நாம் செல்ல வேண்டும், பகவானை சென்று அடைய வேண்டும். ஆனா நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து பகவானை வந்து சென்று அடையணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு நாய் பூனைகளை போல ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு போனா அதுதான் வந்து கருமிகள் அப்படின்னு வந்து இங்க பகவான் வந்து பிரபுபாதர் வந்து விளக்கம் தருகிறார். இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றார், எனக்கு எது நல்லது எனக்கு எது கெட்டதுன்னு தெரியல, அதனால நீங்களே எனக்கு வந்து எது எது நல்லது அப்படின்னு எனக்கு வந்து எடுத்துரைப்பீராக அப்படின்னு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து இப்ப உறவு முறை வந்து மாறிடுச்சு. சீடராக வந்து பகவானிடம் வந்து சரணடைந்து விட்டார். சோ இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு இதைதான் சொல்கிறது. சோ இப்ப வந்து போரிடறதுக்காக வந்து நின்னதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு இல்லையா? இப்ப நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக உள்ள போயாச்சு. உள்ள போனதுக்கு அப்புறமா நான் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் நம்முடைய கடமைகளை வந்து நம்ம சரிவர செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை வலியுறுத்துவதற்காக தான் இந்த ஸ்லோகம். அடுத்தது பிரபு. இப்போ இந்த பிக்சரை பாக்குறீங்க இல்லையா? முதல்ல என்ன தெரிஞ்சது, ரொம்ப தூரத்துல ஒரு மலை தெரிந்தது. பிரபு இத மறுபடியும் போட முடியுமா? ஸ்டார்டிங்ல இருந்து கொஞ்சம் நல்லா பாருங்க. இங்க ஏதோ மரம், பெரிய மலை. ஃபர்ஸ்ட் ஒரு அந்த கிரீன் தெரியவே இல்லை. அப்புறம் தான் பக்கத்துல போக போக ஒரு மரம் தெரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போக போக தான் வந்து நமக்கு அதுல ஒரு பறவை கிளி உட்கார்ந்து இருக்கிறது தெரிஞ்சது இல்லைங்களா? சோ நம்மளுடைய பார்வைகள் வந்து பர்ஃபெக்டா இருந்தா மட்டும்தான் நாம் பார்ப்பது சரியாக இருக்கும் அப்படிங்கறது சொல்றதுக்காக தான் இந்த பிக்சர் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. சோ நம்முடைய பார்வை எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கணும். சரி, கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் நம்ம எல்லாம் நம்ம அட்ராக்ட் பண்றவர். சோ நம்ம அனைவரையும் எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி, அவர் வந்து எத்தனை பிள்ளையாக இருப்பார், பாலகனாக இருப்பார், எவ்வனத்திலே இருப்பார் இல்லைங்களா? நம்ம வந்து எப்படி வேணுமானாலும் அவரை வந்து நம்ம வழிபடலாம். சோ அப்படிப்பட்ட நம்ம எல்லாரையுமே இன்னும் சொல்ல போனா அவர் தான் நம்முடைய உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா? ஆச்சாரியர்கள் எல்லாம் அப்படிதானே சொல்லியிருக்காங்க, நம்முடைய உள்ளம் கவர்ந்த கல்வன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அடுத்தது
சோ பகவானுடைய அந்த பால்யம் பிக்சரை நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த பிரபு. இப்ப அடுத்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா 2.11 இது. ஓகே, இந்த ஸ்லோகம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்றேன். தேஹினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முக்யதி. சோ இந்த தேகத்தை உடையவன், உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு ஒரு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ பகவத்கீதையுடைய சாராம்சம் அப்படிங்கிறத நம்ம இப்ப வந்து புரிஞ்சுக்க போறோம். தேகினோஸ்மின் யதா தேகே, உடல், நம்மளுக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி மனித பிறப்பு எடுத்து வந்திருக்கிறோம். இந்த மனித உடல் நிறைய சேஞ்சஸ்க்கு உள்ளாகிறது. ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல இந்த பிக்சரை பாருங்க, ஒரு சின்ன குழந்தையா பாலகனாக, சின்ன அந்த ரொம்ப பிறந்த குழந்தை, அப்புறம் பாலகனாக அப்படி கடந்து சென்று இளமைக்கு மாறுகிறது. அப்படியே வந்து முதுமை அடைகிறது. முதுமை அடைந்து மரணத்தை சந்திக்கிறது. சோ இது போலதான் இது வந்து இந்த மாற்றங்கள் எல்லாமே உடலுக்கு தானே ஒழிய நம்மளுடைய மனதிலே இருக்கின்ற ஆத்மாவுக்கு மரணம் என்பது கிடையாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் இத்தனை நாள், நம்ம இறந்து போயிட்டா அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படி கிடையாது. நம்மளுடைய ஆத்மா இந்த மனிதன் அப்படிங்கிற இந்த சட்டைய போட்டுட்டு இருக்கு. இந்த சட்டைய மனித உருவில் இருக்கிற இந்த சட்டை வந்து இந்த பிறப்பு முடிந்தவுடன், நான் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து வயசாகி இறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா வெளியேறிவிடும். ஆத்மா கூடவே வந்து பரமாத்மாவும் இருக்கிறார் நம்ம மனசுல. சோ அந்த ஆத்மா வெளியேறி விடுகிறது. சோ வெளியேறி போய் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வேறொரு உடலை நம்மளுடைய ஆசைகளுக்கும் ஏற்ப, நம்ம மனசுல நிறைவேறாத ஆசைகள் இருக்கும் பாத்தீங்களா, அதற்கு ஏற்பவும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவும், அதாவது நம்மளுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப வேறொரு உடலை வந்து பகவான் நம்மளுக்கு தருகிறார். சோ நம்மளுடைய ஆத்மா அப்படிங்கிறதுக்கு அழிவே கிடையாது. அந்த ஆத்மாவை நிரந்தரமானது. சோ மரணத்தின் போது வேறு உடலுக்கு தான் மாற்றம் பெறுகிறதே ஒழிய அது சாவது கிடையாது. அப்போ எது அழிந்து போகிறது? நம்முடைய இந்த உடல் தான் அழிந்து போகிறது. அதனால அறிவுடையவர்கள், அதாவது ஞானிகள், இந்த மாற்றத்திற்காக, இந்த இறப்பிற்காக அவர்கள் வந்து வருந்துவது கிடையாது, திகைப்பது கிடையாது. சோ அதனாலதான் வந்து பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து, நம்ம எல்லாம் வந்து சாதாரண மனிதர்கள், இந்த பௌதீகத்திலே இல்லறத்திலே இருக்கிறவர்கள், நம்மளுக்கெல்லாம் நம்மளுடைய யாராவது உறவினர்கள் எல்லாம் தவறிவிட்டால் நம்மளால வந்து அதை தாங்கிக்க முடியாது. நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிப்போம். ஆனா ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளவா வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த உண்மை வந்து தெரிந்திருக்கிறது. நம்ம வந்து அறியாமையில் இருந்ததுனால நம்மளுக்கு இது தெரியல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டா கூட நம்மளால மாற முடியுமா அப்படின்னு கேட்டா நம்மளால அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் நம்மளால மாற முடியாது. சோ இது மனிதனுடைய இயல்பு. சோ நிதானமான புத்தியை உடையவர்கள், அறிவு உடையவர்கள் இந்த மாற்றத்தினால வந்து, இந்த மரணத்தினாலே வந்து திகைப்பது கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. சோ அறிவாளியை போல பேசுகின்ற நீ இதற்காக எல்லாம் வந்து நீ வருத்தப்படக்கூடாது. எதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாதோ அதற்கெல்லாம் கவலைப்படுகிறாய் அர்ஜுனா. சோ அறிவுடையவர்கள் வந்து அந்த மாதிரி கவலைப்பட மாட்டார்கள் அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்கிறார். அடுத்தது நைனம் சித்தந்தி ஹஸ்திராணி நைனம் தகதி பாவக நச்சைனம் க்லேதயன் யாவோ நசோஷயதி மாருதக. சோ ஃபர்ஸ்ட் இந்த பிக்சர்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்துடலாம். இந்த பிக்சர்ல என்ன இருக்கு அப்படின்னா, 2 பறவைகள், ஒரு மரத்தின் கிளையிலே 2 பறவைகள் அமர்ந்திருக்கின்றன. ஒண்ணு யாரு அப்படின்னா
ஒண்ணு வந்து நம்மளுடைய ஆத்மா, நம்ம மனசுதான் சரிங்களா? மனசுதான் வந்து உருவப்படுத்திருக்காங்க ஒரு மரம் மாதிரி. சோ இந்த மனசுக்குள்ள நம்மளுடைய ஆத்மா இருக்கிறது. நம்ம பார்த்தோம் அதை வந்து எட்டர்னல், அதை வந்து அழிக்க முடியாது, மரணம் கூட அதை வந்து அழிக்காது, அது அப்படியேதான் இருக்கும்னு பார்த்தோம். அந்த ஆத்மா பக்கத்திலேயே இன்னொரு பறவை உட்கார்ந்துட்டு இருக்கு பாருங்க. இங்க உட்கார்ந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் பறவையை பார்த்துட்டு இருக்கு. அது யார் அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா ரூபத்துல நம்மளுடைய ஆத்மா பக்கத்துல நம்ம மனசுல உட்கார்ந்து இருக்கிறார். சோ உயிர்வாழ் நம்மனா மனிதர்களுடைய மனதிலே மட்டும் கிடையாது, உயிர்வாழிகள் அத்தனை பேருடைய நாய் பூனை எதுவாக இருந்தாலும் சரி அத்துணை பேருடைய மனதிலும் கூட பகவான் வந்து பரமாத்மாவாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அமர்ந்து கொண்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இந்த பறவை, அதாவது நம்ம அந்த இது வந்து இந்த பழங்களை எல்லாம் வந்து சுவைத்து கொண்டிருக்கிறது. இது புளிப்பா இருக்குது, இது வந்து கொஞ்சம் இனிப்பா இருக்கிறது, சரி இதை போட்டுடலாம், இன்னொரு இனிப்பு கிடைக்குமா. அதாவது இந்த பழங்கள் அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள், வாழ்க்கையின் இன்ப துன்பங்கள். சோ அதை வந்து சுவைத்து சுவைத்து பார்த்து கொண்டே இருக்கிறது. சோ பகவான் அப்படிங்கிறவர் பக்கத்திலேயே இருக்கிறார், அவர் பக்கம் திரும்பவே இல்லை. சோ இந்த இன்ப துன்பங்கள்லயே வந்து நம்ம சிக்கி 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 வந்து மாட்டிக்கொண்டே இருக்கிறோம். பக்கத்துல இருக்கிற பகவானை வந்து உணர்வதே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் பகவான் இருக்கிறார் அப்படின்னு திரும்பி பார்த்தா அவர் வந்து நம்மை வந்து மாறி அணைத்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். சோ நம்ம என்னைக்காவது திரும்ப மாட்டோமா? நம்மை பார்த்து ஒரு அடி அவரை பார்த்து நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா அவர் 10 அடி எடுத்து வச்சு நம்மளை வந்து கூட்டிட்டு போறதுக்கு தயாராக இருக்கிறார் இந்த துன்பங்களிலே இருந்து, அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா இங்க வந்து ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது. ஏதாவது ஒரு வெப்பனை வச்சு அதை கட் பண்ண முடியுமா ஆத்மாவை அப்படின்னா முடியாது. அதை நெருப்பால எரிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. நீர்னால நனைக்க முடியுமா முடியாது. வீசும் காற்றினால உலர்த்த முடியுமா அப்படின்னா முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. அதனுடைய சைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஹேர் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய நுனியை எடுத்துக்கோங்க. அந்த நுனிய வந்து 10,000 பீசஸா கட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து ஆத்மாவுடைய சைஸ். சோ இது வந்து உங்களுக்கு விசில கேட்டாலும் கேட்பாங்க சரிங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோ ஆத்மாவை வந்து நிரந்தரமானது, அதை வந்து அழிக்க முடியாது, அதுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது அவாச்யவாதாம் சபகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக நித்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உன்னுடைய எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? ஏன் இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு இப்ப பகவான் அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொன்னார்? நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு 5 ரீசன் சொன்னார் பாத்தீங்களா. நான் வந்து போர் செய்யல, எனக்கு ராஜ்யம் வேண்டாம், எனக்கு சந்தோஷம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களா போன சாப்டர்ல. அதுக்குதான் இப்ப சொல்றாரு. நான் வந்து என்ன சொன்னாரு, நான் காட்டுக்கு போய் தவம் பண்ண போறேன்னு வேற சொல்லிட்டாரு. ஆனா பகவான் என்ன சொல்றார்? ஒருத்தருடைய கடமையை வந்து இன்னொருத்தர் செய்யக்கூடாது. சத்திரியருக்கு என்ன கடமை? ஒரு போர் வீரன், சத்திரியர்னா போர் வீரன், போர் வீரனுக்கு என்ன கடமை? போர் செய்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கறதுதான் கடமை. இப்ப கார்கில் வார் நடந்துச்சு. அப்ப அங்க நிக்கிற போர் வீரர்கள் ஐயோ அடுத்தவங்களை எல்லாம் எதிரிகளை எல்லாம் நான் கொல்ல மாட்டேன், அவங்களும் மனுஷங்க தான் என்ன மாதிரியே அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களா? அப்ப நாட்டை காப்பதற்காக அங்க போய் நின்றுக்கிட்டு நான் இந்த பாவ காரியங்களை எல்லாம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது இப்ப அர்ஜுனர் சொன்னது. சோ அவர் வந்து கடமையிலிருந்து தவறிவிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கறதா இங்க வந்து சொல்றாங்க. நீ வந்து போர் செய்ய மாட்டேன்னு நீ போயிட்ட அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீ பயந்து போற, போரிடுவதற்கு பயந்து கோழையை கூட ஓடி போகிறாய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அன்பில்லாத வார்த்தைகளை சொல்லி உன்னை வந்து நிந்திப்பார்கள், உனக்கு திறமையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் கேட்பதை விட துன்பம் தரக்கூடியது உனக்கு வேற ஏதாவது இருக்க முடியுமா? அதுக்கு நீ பேசாம உன்னோட கடமையை நீ செஞ்சுட்டு போகலாம்ல அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க வந்து அவருக்கு வந்து அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் 37th ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போஷ்யசே மகீம்
தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சய. குந்தியின் மகனே. சோ யார பார்த்து சொல்றார்? அர்ஜுனரை பார்த்து சொல்கிறார். அர்ஜுனனுடைய அம்மா நம்மளுக்கு தெரியும் குந்தி. அதனால குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. சோ நீ இன்பமின்மை அப்படின்னு எல்லாம் சொல்லி தந்தேலாம், அதெல்லாம் கிடையாது. நீ போர்க்களத்துல ஒருவேளை நீ கொல்லப்பட்டு விட்டால், ஏன்னா அவர் எந்த போர்லயுமே தூத்தது கிடையாது, அந்த சான்ஸே கிடையாது. அப்படியே ஒருவேளை நீ போர்க்களத்திலே வீர மரணம் அடைந்து விட்டால் நீ நேர சொர்க்கத்துக்கு போயிடுவ. ஏன்னா போர்க்களத்திலே வீர மரணம் அடைகின்ற யாராக இருந்தாலும் சரி நேராக சொர்க்கம் புகுவார்கள் அப்படிங்கறதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ல. சோ அது அப்படி இல்லாம நீ வெற்றி பெற்று விட்டாய் போர்ல அப்படின்னா நீ முடிசூட்டி கொண்டு நீ இந்த ராஜ்யத்தை அனுபவிக்கலாம். அதனால நீ உடனடியாக எழுந்து உறுதியுடன் போர் புரிவாயாக, உனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நீ சரிவர செய்வாயாக அப்படின்னு சொல்றாங்க. இதேதான் ஒருத்தருடைய கடமையை சரிவர செய்து விட வேண்டும். நம்மளுக்கு கூட குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கிறோம், பாட்டியா இருக்கிறோம், ஆபீஸ்ல சிஇஓவா இருக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்னவா இருக்கிறதோ அந்த கடமைகளை நாம சரிவர செய்து கொண்டே வர வேண்டும். அதுல கொஞ்சம் கூட நம்ம இது பண்ணிக்க கூடாது, காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிக்க கூடாது. இது பண்றதுனால அது பண்ணல அப்படிங்கறதெல்லாம் கூடவே கூடாது. சோ அதுல பர்ஃபெக்டா நம்மளுடைய கடமைகளை செய்து விட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம்னு பகவான் நிறைய இடத்துல வலியுறுத்துவார். சோ நம்முடைய கடமைகளை நாம் சரிவர செய்ய வேண்டும். அதனால சத்திரியனாகிய அர்ஜுனனுடைய கடமை என்ன? போர் புரிவது. அதனால எழுந்திருச்சுப்போ, உறுதியாக போர் செய் அப்படின்னு பகவான் அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. இங்க அதுதான் சொல்றாங்க. இங்க நீ போர் செய் அப்படின்னு அர்ஜுனரை பார்த்து சொல்றார். இங்க நீ போர்ல வீர மரணம் அடைந்தால் ஸ்வர்க்கத்துக்கு போவ, அங்க அனுபவிப்ப, இல்லைன்னா ராஜ்யத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கறத இந்த பிக்சரை சொல்கிறேன் நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த 40வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோமா? நேகா விக்ரமணா சோஸ்தி பிரத்யாவாயோன வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். சோ இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகப்பெரிய பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். சோ இந்த மாதிரி இந்த முயற்சினா எந்த முயற்சி? நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த முயற்சியில. சோ இந்த மாதிரி பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம நம்ம முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம் நம்முடைய கடமைகளை சரிவர செய்வதற்காக. அப்படி செய்யும் போது நமக்கு அதுல ஒரு குறைவோ அதுல நம்மளுக்கு ஏதாவது லாஸோ இல்லவே கிடையாது, கிடையவே கிடையாது அப்படிங்கிறார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்க சொல்றார். இது விபீஷணருடைய அந்த சரணாகதி, அதை இங்க ரெப்ரசென்ட் பண்றாங்க. இங்க அனுமன் ஆஞ்சநேயர் எப்படி ராமபிரானுக்காக இலங்கையே தீயிட்டு கொளுத்தினார். அப்ப அது தப்பா? இல்ல இல்லைங்களா, பகவானுக்காக செய்யப்பட்ட செயல் அது. சோ அதுல தப்பே கிடையாது. பகவான் சொன்னார், அதனால அதுக்காகவே அவர் பணியாற்றினார், ஒரு தாசனாக பணியாற்றினார். சோ அதனால நம்மளுக்கு எந்த இழப்புமே கிடையாது. பகவான் சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே நம்ம செய்யணும். அதனால நம்ம செய்கின்ற சின்ன செயல் கூட அது நம்மளுக்கு மிகப்பெரிய பயத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாசன மா கர்ம ஃபலகேதுர் ஊர்மாதே சங்கோஸ்வ கர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படிங்கிறார் இங்க. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமைகள் இருக்குது. சோ நம்மளுக்கு 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்களாக பகவான் நம்மளுடைய மனித குலத்தை பிரிச்சிருக்கிறாரு. சோ அதுல நம்ம என்னவா 4 ஃபர்ஸ்ட் 4 என்ன அப்படின்னா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். சோ இந்த 4 பிரிவினருக்கும்
அவங்கவங்களுக்குன்னு தனித்தனியா கடமைகளை அவங்கவங்க சுபாவத்திற்கேற்ப அவங்கவங்க செய்கின்ற செயல்களுக்கேற்ப சுபாவத்திற்கேக பிரிச்சு கொடுத்திருக்கிறார். சோ பிராமணர்களுக்கு என்ன கடமை அப்படின்னா வேதங்களை கற்பது, பிறருக்கு கற்பிப்பது. சோ சத்திரியர்களுக்கு என்ன கடமை அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன். சோ நாட்டை காப்பது, மக்களையும் காப்பது. ஒரு போர்னு வந்துட்டா போர் கண்டிப்பா செய்யணும். சோ அந்த மாதிரி. சோ வைசியர்களுக்கு என்ன கடமை அப்படின்னா வியாபாரம், பசுக்களை பராமரித்தல், விவசாயம் செய்தல், அந்த மாதிரி. அடுத்தது சூத்திரர்களுக்கு என்ன கடமை அப்படின்னா ரொம்ப கடினமான வேலைகளை எல்லாம் செய்வது. மற்ற 3 பிரிவினர்களுக்காக கடுமையான வேலைகளை எல்லாம் செய்வது சூத்திரர்களுடைய கடமை அப்படின்னு பிரிச்சிருக்கிறாரு. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன அர்ஜுனா? போர் செய்வது. அதை செய்வதற்கு மட்டுமே தான் உனக்கு அதிகாரம் இருக்குது. நீ காட்டுக்கு போய் தவம் செய்கிறேன் அப்படிங்கறதெல்லாம் சன்னியாசிகள் செய்கின்ற வேலை. அவங்களுடைய வேலையை நீ எதுக்கு எடுத்து செய்யற அப்படிங்கிற அந்த மாதிரி நீ செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சா உன்னுடைய கடமையை விட்டு விட்டு அடுத்தவர்களுடைய கடமையை செய்தால் அதனால் உனக்கு பழி சொல்லும் பாவமும் சேரும். அதனால அந்த செயல்கள் செய்வதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ அப்படி நம்ம செயல்கள் செய்யும் போது நம்முடைய கடமைகளையே நம்ம செய்யறோம். அப்படி செய்யும் போது நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லா செயல்களுக்குமே நானே கர்த்தா, நான் தான் காரணம். நான் இல்லாட்டா இந்த வீடே கட்டி இருக்க மாட்டாங்க, நான் இல்லாட்டா இது நடந்தே இருக்காது அப்படின்னு ஒருபோதும் எண்ணாதே. ஏன்னா பின்னாடி வர்ற சாப்டர்ல படிப்போம். ஒரு செயல் நடக்கிறதுக்கும் 5 ஃபேக்டர்ஸ் தேவைப்படுகிறது, இன்க்ளூடிங் பகவானுடைய கருணையும் சேர்த்து. சரிங்களா? அவர் சாங்ஷன் பண்ணா மட்டும்தான் எதுவுமே நடக்கும். அது பின்னாடி வர சாப்டர்ல படிப்போம் நம்ம. அதனால நீ உன்னை கர்த்தாவாக நீதான் காரணம் அப்படின்னு ஒருபோதும் எண்ணாதே. சோ அந்த கடமையை செய்யாமல் இருக்க, அந்த போர் புரிதல் அப்படிங்கிற அந்த கடமையை செய்யாமல் இருப்பதற்கு நீ ஏதேதோ காரணங்கள் எல்லாம் சொல்லி தப்பிக்க நினைக்காத அப்படின்னு அர்ஜுனருக்கு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. விவசாயாத்மிகா புத்தி ஏகே குரு நந்தன பகுஷாகாஸ்யானந்தாஸ் சபுத்யோ அவ்யசாயினாம். இந்த ஸ்லோகத்துல இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரி ஸ்டடி மைண்டோட இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு குறிக்கோள் போக்கஸ் எல்லாம் ஒண்ணுதான் இருக்கும். அவங்களுடைய கடமையை சரிவர செய்வது. சோ அவங்களுடைய லட்சியம் ஒன்னே ஒண்ணுதான். சோ குருவம்சத்தின் செல்வனே அப்படின்னு யார சொல்றார் பகவான்? அர்ஜுனரைத்தான் சொல்கிறார். குருவம்சம் அவங்களுடைய குரு டைனாசிட்டியை சேர்ந்தவங்க இவங்கெல்லாம். அதனால குருவம்சத்தின் செல்வனே அப்படிங்கிறாரு. அப்படி உறுதி இல்லாதவங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அறிவு ரொம்ப தடுமாறிக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு மரத்திற்கு பல கிளைகள் இருக்குதோ அந்த மாதிரி உறுதியற்றவர்களுடைய மனசுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை கும்பிடலாமா, இதை கும்பிடலாமா, அது சரியா தப்பா அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதனால அவங்களுடைய அறிவு பல கிளைகளை உள்ளது. அதுக்குதான் பகுஷாகா அப்படின்னு பல கிளைகளை உடையது. அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பகுஷாகா பல கிளைகளை உடையது அப்படின்னு அர்த்தம். சோ நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுட்டு தடுமாறிட்டு இருப்பாங்க, டெசிஷன் எடுக்க முடியாம தருமாடிட்டு இருப்பாங்க. இங்க என்ன பிக்சர்ல கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இங்க ஒரு துரோணாச்சாரியர், இவர் அர்ஜுனர். சோ கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இவர் ஒருவரே தான் குலகுருவாக இருந்தார். மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாமே இவர் தான் போதித்தார். சோ அந்த மாதிரி பண்ணும்போது எல்லாத்தையும் கௌரவர்கள் எல்லாம் லைனா நிக்க வச்சார், பாண்டவர்களை நிக்க வச்சார். அப்புறம் ஒரு மரத்தை காமிச்சு அங்க ஒரு கழுகு இருக்குது, அதனுடைய கண்ணை பார்த்து நீங்க குறி தவறாமல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு, அம்பையனும் சொல்லிட்டாரு. மத்தவங்க எல்லாருமே லைனா நிக்கிறாங்க, பாக்குறாங்க. பார்க்கும்போது துரோணாச்சாரியார் கேட்கிறாரு, உனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எனக்கு மரம் தெரியுது, எனக்கு கிளை தெரிகிறது, எனக்கு இலை தெரிகிறது அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய அவங்க யாருமே ஈவன் பாண்டவர்கள் கூட யாருமே சரியா சொல்லல. ஆனா அதாவது அவங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை அப்படியே சொன்னாங்க, அவங்களுடைய கண்ணுக்கு என்ன புலப்பட்டதோ அது சொன்னாங்க. ஆனா அர்ஜுனரை கூப்பிட்டு என்ன தெரிகிறது அப்படின்னா, எனக்கு அந்த கழுகின் கண்கள் மட்டுமே தெரிகிறது அப்படின்னு கரெக்டா அவர் ஸ்டூட் பண்ணினார்.
சோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய போக்கஸ் இருக்கணும். சோ பல மத்த சைடு எல்லாம் திரும்பி பார்க்கவே கூடாது. நம்மளுடைய போக்கஸ் என்னவோ அந்த மிஷனை வந்து அச்சீவ் பண்றதுக்காக நம்ம வந்து அந்த குறிக்கோளிலே தவறாமல் இருக்க வேண்டும். அதை ரெப்ரசென்ட் பண்றதுக்காக தான் இந்த பிக்சர் வந்து கொடுத்திருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்தது சிதாதிர் முனி அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த முனிவர்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு, அதாவது தன்னிலை உணர்ந்தவர்கள், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ், அவங்கதான் வந்து சிதாதிர் முனி என்று சொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய சிம்டம்ஸ், அறிகுறிகள் எல்லாம் என்ன, அவர்களை எப்படி தெரிந்து கொள்வது, இவர் வந்து ஒரு சிதாதிர் முனி, செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன் அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து ஒரு கேள்வியை வைக்கிறார் அர்ஜுனர். அப்பதான் வந்து பகவான் இந்த பதில் சொல்கிறார். சோ அவர்கள் வந்து உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறார்கள். சோ நம்மளால அது முடியுமா? நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதுதான் நம்மளுடைய மெயின் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம மெயினுடைய எய்மே அதுதான். நான் வந்து சில பேர்த்துக்கு சாப்பாட்டு மேல ஆசையா இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து டிவி பார்க்கணும், சினிமா பார்க்கணும், அந்த மாதிரி நிறைய நிறைய நம்மளுடைய புலன்களை, நமக்கு என்ன சந்தோஷம் தருகிறது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமோ, நம்மை வந்து திருப்திப்படுத்தணும், நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஸ்திதாதிர் முனி அப்படின்னு சொல்லப்படுகின்ற மனிதர்கள் எல்லாருமே வந்து அவர்களுடைய புலன்களை வந்து கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய புலன்களுக்கு அவர்கள் வந்து ராஜாவாக இருக்கிறார்கள். அவர்கள் சொன்னதை தான் அவர்களுடைய புலன்கள் கேட்கும். ஆனா நம்ம வந்து மனித வாழ்க்கையிலே நம்ம இப்ப இருக்கிற நம்ம எல்லாருமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், புலன்களுக்கு தாசர்களாக இருக்கிறோம். அவர்கள் எல்லாம் வந்து புலன்களுக்கு ஆசான்களாக இருக்கிறார்கள், ஆள்பவர்களாக இருக்கிறார்கள், புலன்களை கட்டி ஆள்பவர்களாக இருக்கிறார்கள். நாம் அனைவருமே வந்து புலன்களுக்கு தாசர்களாக இருக்கோம். புலன் என்ன சொல்றோ, இன்னைக்கு இது சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய நாக்கை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம அன்னைக்கு கண்டிப்பா அதை சாப்பிட்டே தீர்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இருப்போம். ஆனா அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் அவர்களுக்கு கிடையாது. அவங்க எல்லாம் அதை வந்து ஒழித்து விட்டவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, அவர்கள் வந்து ஜாஸ்தி பேசவே மாட்டாங்க. நம்ம 10 வார்த்தை பேசினா அவங்க வந்து ஒரே வார்த்தையில அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்பமும் ஒன்றுதான், துன்பமும் ஒன்றுதான். நீங்க வந்து அவங்கள வந்து என்ன திட்டினாலும் சரி, அவர்களை புகழ்ந்து பேசினாலும் சரி, அது ரெண்டும் ஒன்னாதான் இருக்கும். அவங்களுக்கு பயம் இருக்காது, எதற்காகவும் வந்து கோபப்பட மாட்டார்கள். சோ இந்த மாதிரி இன்பத்தினாலேயோ துன்பத்தினாலேயோ பயத்தினாலேயோ கோபத்தினாலேயோ அவங்க வந்து பாதிக்கவே படமாட்டார்கள். சோ எல்லாத்தையுமே வந்து சமமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒரு சமயம் வந்து புத்தர் வந்து வீதி உலா வந்துட்டு இருக்கிறாரு. வீதியில வந்து பிச்சாந்தேகி அப்படின்னு அவர் வந்து பிச்சை எடுத்துக்கொண்டே வருகிறார். அவரை பார்த்த உடனே சில பேர் வந்து ஒருத்தர் வந்து அவரை வந்து ரொம்ப கெட்ட வார்த்தையில வந்து அவரை வந்து திட்டுறார். சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம், அடிக்க போகணும்னு அப்படி இதுவா உணர்ச்சி வசப்படுறாங்க. ஆனா வந்து பகவான் புத்தர் வந்து தடுத்துடுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து அப்படி பேசுறானே, நீங்க ஒண்ணுமே பேசாம வர்றீங்களே அப்படின்னு சீடர்கள் எல்லாம் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து நான் வாங்கிக் கொள்ளவில்லை. இப்போ நமக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதை நம்ம கையை நீட்டி வாங்கிக்கிட்டாதான் அந்த கிஃப்ட் வந்து எனக்கு சொந்தம். இப்ப அவர் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் நான் வாங்கிக்கவே இல்லை. அப்ப அது எனக்கு சொந்தமே இல்லை. அது என்ன சொன்னதாவே நான் எடுத்துக்கல அப்படின்னு அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறாராமா. அப்படிதான் கோபமே படமாட்டாங்க. சோ பயமே இருக்காது. அதனுடைய பாதிப்புகள் விளைவுகள் எதுவுமே அவர்கிட்ட பார்க்க முடியாது. சோ அப்படிப்பட்டவர்கள் தான் ஸ்திதாதிர் முனிகள். அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, ஆமை தன்னுடைய ஓட்டிற்குள் உடலை சுருக்குவது போல. சோ எப்பெல்லாம் வந்து அந்த சிச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா ஆமை என்ன பண்ணும், தனக்கு ஒரு ஆபத்து அப்படிங்கும் போது தன்னுடைய உடலை வந்து அந்த கூட்டுக்குள் வந்து சுருக்கி கொள்ளும். அந்த மாதிரிதான் இவர்கள் கூட அந்த அந்த அட்மாஸ்பியர் சரியில்லை. சோ இப்ப பக்தியில இருக்கிறவர்கள் இவர்கள் எல்லாம், இப்ப பக்தியில இல்லாத மக்கள் கூட
வந்து கலக்கணும் அப்படின்னு நினைச்சாவே அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. இல்ல சந்தர்ப்பம் அவங்களுக்கு நடுவுலதான் இருக்க வைக்குது அப்படின்னா அவங்க வந்து தன்னுடைய உடலை வந்து சுருக்கி ஓட்டுக்குள் வைக்கிறது போல, ஆமை வைப்பதை போல அவர்கள் வந்து தனித்து இருந்து கொள்வார்கள், தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், அதிலே கலந்து கொள்ள மாட்டார்கள். எப்படி அவர்கள் நடந்து கொள்வார்கள் அப்படின்னு கேட்டா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு இடத்துல கூட தங்க மாட்டாங்க. அந்த முனிவர்கள், அந்த ஆச்சாரியர்கள் எல்லாமே வந்து அவங்க அந்த ஞானிகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு மரத்தடியில தங்குறாங்க அப்படின்னா, அங்க நல்லா தூக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு நைட் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா, அடுத்த நாள் அந்த மரத்தடியில தங்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடிமைப்பட்டு விடுவோம். ஒரு பற்று வந்துரும். நாளைக்கு இதே மரத்துக்கடியில வந்து படுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சுக்க கூடாது அப்படிங்கறதுக்காக அவங்க அடுத்த நாள் அந்த மரத்தடியில தங்காம அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. சோ இப்படி ஒரு நாடோடிகளாகத்தான் அவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்ப பிச்சாந்தேகின்னு பிச்சைக்கு போறாங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் தான் பார்ப்பாங்க. பிச்சை கொடுத்தா வாங்குவாங்க. பிச்சை கொடுக்கலைன்னா அடுத்த வீட்டுக்கு போவாங்க. சோ அதுக்காக வந்து அவங்கள வந்து தூற்றுவதோ அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டார்கள். சோ அதுதான் வந்து ஆசைகளில் இருந்து விடுபட்ட வாழ்க்கை. இங்க ஒரு விஷயம், காஞ்சி மகா பெரியவர் இருந்தார். அப்போ வந்து அவருக்கு வந்து சமையல்காரர் வந்து ஒரு கீரை சமைத்து கொடுத்தார். அந்த கீரை வந்து பெரியவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மகா பெரியவருக்கு. அப்போ அவரு நல்லா சாப்பிடுறாரு அப்படிங்கறத சமையல்காரர் பார்த்துட்டார். பார்த்த உடனே மறுநாளும் வந்து அதே கீரையை சமைத்து வைத்தார். அப்ப மறுநாளும் வந்து மகா பெரியவர் சாப்பிட்டார். சோ மகா பெரியவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு 3வது நாளும் அதே கீரையை சமைத்து வைத்தார். அப்போ வந்து மகா பெரியவர் வந்து அடுத்த அன்னையிலிருந்து வந்து அவர் வந்து உம் ஆஹ் விரதம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். சாப்பாடே எடுத்துக்கொள்ளல. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், ஒரே ரொம்ப திகைத்து போயிட்டார்கள். ஏன் எந்த காரணமும் இல்லாம மகாபெரியவர் ஏன் வந்து இப்ப விரதம் இருக்கணும்? இப்ப ஏகாதசி இல்ல, எதுவுமே கிடையாது, அப்படியே வந்து விரதம் இருக்கிறார் அப்படின்னு வந்து யாருக்குமே போய் பக்கத்துல போய் கேட்க பயம். ஆனா நாட்கள் பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு. ஆனா அவர் வந்து அண்ணன் தண்ணி இல்லாம இருக்கிறாரு. சோ எப்படி போய் கேட்கறது அப்படின்னு, சரி யாரோ ஒருத்தர் கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு ஒருத்தர் போய் மெதுவா வந்து ஏதாவது ஒரு எடுத்துக்கலாமே, அட்லீஸ்ட் ஒரு கைப்பிடி அவளாச்சும் எடுத்துக்கலாமே, இப்படி நீங்க சாப்பிடாம இருக்கிறீங்களே, இதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஒரு சன்னியாசி, நான் சன்னியாசியாக இருந்துட்டு அந்த கீரையை வந்து சமையல்காரர் வந்து சமைத்து கொடுத்தால் ஆசையாக நான் சாப்பிட்டு இருக்க கூடாது. சன்னியாசி அப்படிங்கிறவர் எல்லாவற்றையுமே துறந்தவர். அப்படியே என்னுடைய நாவை வந்து நான் கட்டுப்படுத்தவில்லைன்னு தானே எனக்கு அர்த்தம். அதுதான் நான் எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனைன்னு சொல்லிட்டு அவர் 10 நாள் ஒண்ணுமே சாப்பிடலையா. சோ அவங்களுக்கு ஆசை அப்படிங்கிறது அறவே கிடையாது. இதுதான் ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது. ஆனா நம்மனால எல்லாம் நம்ம அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. நம்ம எல்லாம் வந்து இந்த பௌதீகத்துல இருக்கிறோம், இல்லறத்துல இருக்கிறோம். நமக்கு வந்து அதெல்லாம் இல்ல. இந்த ஆச்சாரியர்களை பார்த்து எப்படியெல்லாம் இருந்தார்கள் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. சோ சிதாதிர் முனி அப்படிங்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு, இதுதான் அவங்களுடைய கேரக்டர்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்தித பிரக்னஸ்ததோச்சதே. சோ இவ்வளவு நேரமும் வந்து யார் பேசிக்கிட்டு இருந்தாங்க? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து இந்த சாப்டர் 55வது ஸ்லோகம் வரைக்குமே, 54வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து நிறைய பேர், திருதராஷ்டிரர் பேசினார், துரியோதனன் பேசினார், அப்புறம் வந்து அர்ஜுனன் பேசினார். பகவான் வந்து அர்ஜுனர் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டேதான் இருந்தார். இப்ப பகவான் பேசுறார். சோ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலன் நுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். சோ அவன் வந்து ஒரு டிவைன்டு சோல் அப்படின்னு சொல்லலாம். தன்னிலை உணர்ந்தவர்கள் அப்படின்னு யார சொல்லுவாங்க அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றார். புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் கூறினார். பார்த்தனே, பார்த்தன்னா யாருன்னு தெரியும் நம்மளுக்கு, அர்ஜுனரை தான் வந்து பார்த்தனே அப்படின்னு சொல்றார். சோ நமக்கு எப்பவுமே ஒரு ஒரு பொருள் மேல எப்படியெல்லாம் ஆசை வருகிறது,
அந்த ஆசை நம்மை எப்படியெல்லாம் அலைகழிக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. சோ நம்ம வந்து கற்பனை, நமக்கு நிறைய கற்பனை பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா? நமக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு பொருள் மேல இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருளை பார்ப்போம், நம்ம அந்த பொருளை பற்றி கற்பனை பண்ணுவோம். அதனாலதான் வந்து என்ன வரும் அப்படின்னா, அதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அந்த புலன் நுகர்ச்சிக்கான ஆசைகள் வரும். சோ யார் ஒருவர் வந்து அந்த கற்பனைகளால் எழும் புலனுணர்ச்சிகளான அந்த ஆசைகளை எல்லாம் துறக்கிறார்களோ, சோ கற்பனையே பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தேவை இருக்காது இல்லைங்களா? சோ புலன் நுகர்ச்சி இருக்காது, சோ ஆசைகள் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் மனது எப்படி இருக்கும்? தூய்மையான மனதுடன் இருப்பார்கள். அதுல களங்கங்கள் இருக்காது. அவங்களுக்கு வந்து என்ன இருக்கிறதோ அதிலே வந்து அவங்க ஒரே ஒரு ட்ரெஸ் தான் வச்சிருப்பாங்க. அதையே நினைச்சு நினைச்சு அதிலேயே வந்து உறுத்தி கொள்வார்கள். சோ அத மாதிரிதான் இருப்பாங்க. என்ன இருக்கிறதோ அதிலே வந்து திருப்தி அடைவார்கள். அந்த மாதிரி இருக்கிறவர்கள் தெய்வீகமான நிலையிலே, சோ தன்னுணர்விலே இருக்கிறவர்களாக, நிலை பெற்றவர்களாக வந்து அறியப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். சோ அந்த பர்சன்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற கேரக்டர் வந்து இங்கேயும் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்திலையும் வந்து சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த 62 அண்ட் 63 2 ஸ்லோகம் வரும். அது ரெண்டுமே கண்டினியூஷனா நமக்கு பார்க்க போறோம். எப்படி வந்து நம்ம ஆசை வந்து நம்மை அலைகழிக்கிறது, அதனால நம்ம வந்து எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறோம், அதனுடைய விளைவுகள் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். தியாயதோ விஷயான் பும்ச சங்கஸ்தேஷு பஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காமாத் குரோதோ விஜாயதே. புலன்னோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. சோ நீங்க பாருங்க, நம்ம புலன்னோக்கு பொருள்களை சிந்திப்பதால், புலன்னோக்கு பொருள்கள் அப்படின்னா என்ன? நம்ம ஏதோ ஒரு, இப்ப சில பேருக்கு வந்து மண்ணாசை, சில பேருக்கு பொன்னாசை, சில பேருக்கு வந்து வேற வேற விதமான ஆசைகள் இல்லைங்களா? வெஹிக்கிள், கார் மேல, அது மேல, இது மேல நிறைய ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. சோ இந்த மாதிரி பொருள்களை வந்து பார்க்கிறோம். பார்க்கறதுனால அதை பற்றியே சிந்திக்கிறோம். இங்க பிக்சர்ல என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இளைஞன் ஒரு யுவதியை பார்க்கிறான். சோ அந்த பார்க்கறதுனால சோ அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் இல்லைங்களா? நம்மளுக்கு அது நம்ம நிறைய படங்கள்ல பார்த்தோம், நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மனிதன் அந்த அந்த பெண்ணின் மேல வந்து ஒரு பற்றுதலை வந்து உருவாக்கி கொள்கிறான். ஃபர்ஸ்ட் பார்க்கிறான், அப்புறம் ஆசையை வளர்த்துக் கொள்கிறான், அப்புறம் அதை அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு பற்றுதல் வருகிறது. அந்த பற்றுதலை வளர்த்து கொண்டே வருகிறான். சோ அந்த பற்றுதல் வந்து வளர்ந்து வளர்ந்து இப்ப என்னவா மாறிடுச்சு அப்படின்னா காமமாக, காமம் அப்படின்னா ஆசை, ஆசையாக மாறிவிட்டது. அப்போ அந்த ஆசை நிறைவேறாவிட்டால் அந்த பெண்ணை வந்து அவன் திருமணம் செய்து கொள்ள முடியல அப்படிங்கிற அந்த சிச்சுவேஷன்லயோ எந்த மாதிரியோ அந்த பெண்ணை வந்து அடைய முடியவில்லை அப்படின்னா அதனால வந்து கோபம் வருகிறது. அந்த கோபம் நம்மை எங்கே அழைத்து செல்கிறது அப்படின்னா அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. क्रोधात् भवति सम्मोहा सम्मोहात् स्मृति विप्रमः ஸ்ருதி பிரம்சாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும், மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. சோ அப்ப கோபம் வந்துச்சு இல்லைங்களா? ஒண்ணு கிடைக்காததுனால கோபம் வருது. அந்த கோபம் வந்த உடனே நம்ம எல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு மயக்கம், அதாவது சிந்திக்கும் திறனை வந்து நம்ம இழந்து விடுகிறோம். நமக்கு நல்லதா கெட்டதா, இது நம்மளுக்கு நடக்குமா, வேணுமா, வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம் இல்ல. ஒரு மயக்கத்துல இருக்கிறோம். அந்த மயக்கத்தினால நினைவு நிலை இழப்பு ஏற்படுகிறது. சோ நம்ம வந்து சிந்திக்கும் நிலை வந்து இழந்து விடுகிறோம். சோ இப்போ நினைவெல்லாம் குழம்பி கிடக்கிறது. எது சரி எது தப்பு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. சோ நம்மளுடைய அறிவு இப்ப வேலை செய்யல. சோ அறிவு வந்து வேலை செய்யவே மாட்டேங்குது. சோ மனம் போன போக்கிலே போக ஆசைப்படுகிறோம். சோ அந்த மனம், அந்த அறிவு இழக்கப்பட்டவுடன் நம்ம எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் நம்ம போகிறோம். நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? நியூஸ் பேப்பரை திறந்து வச்ச உடனே வந்து ஆசிட் வீசுறாங்க, ஒண்ணு கிடைக்கல அப்படின்னு உடனே வந்து என்னென்ன ஒருத்தவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, மாடியில இருந்து கீழே விழுகிறாங்க. சோ என்ன வேணாலும் செய்யறாங்க.
என்ன வேணாலும் வந்து அந்த நிலைக்கு வந்து அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். சோ இந்த மாதிரி அவர்கள் வந்து தள்ளப்படுவதனால அவர்கள் வந்து எப்படி வாழ வேணுமோ அந்த மாதிரி வாழ்க்கையை வாழாமல் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் அந்த பிறப்பு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜட வாழ்க்கையில் தள்ளப்படுகிறார்கள். மீண்டும் அந்த ஆசைப்படுகிறார்கள். ஆசை நிறைவேறவில்லை என்றால் அவர்கள் வந்து எந்த நிலைக்கும் வேணுமானாலும் அவர்கள் எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் வேணாலும் அவங்க போவாங்க. ஒரு கொலை கூட செய்வாங்க. அந்த மாதிரி போறாங்க. அந்த மாதிரி செய்யறதுனால மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த ஜட வாழ்க்கையிலேதான் வந்து பிறக்க வேண்டியிருக்கும். மறுபடியும் மறுபடியும் வந்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கும். ஏன்னா இந்த பௌதீக உலகம் என்பது ஒரு துக்காலயம். சோ இங்கே வந்து துன்பங்கள் தான் நிறைந்திருக்கிறது. அந்த துன்பங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. காட்டுத்தீ அதுக்கு வந்து என்ன காரணம்னு சொல்ல முடியுமா? 2 மூங்கில் உரசி கொண்டாவே பற்றி கொள்ளும். அந்த மாதிரிதான் நம்மளுடைய துன்பங்களுக்கும் எதனால நம்மளுக்கு இந்த துன்பம் வருகிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதனால இந்த உலகம், அந்த பௌதீக உலகம், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படிங்கிறது திஸ் இஸ் வந்து துக்காலயம். இந்த துக்காலயத்திலே எல்லாமே வந்து அமங்கலங்கள் தான். சோ ஏதோ ஒரு சின்ன இன்பம் வரும். உடனே மிகப்பெரிய ஒரு துன்பம் வரும். இது வந்து தொடர்கதையாகவே இருக்கும். சோ ஒரு ராட்டினம் மாறி. சோ இன்பமும் துன்பமும் மாறி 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 வந்துட்டே இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்? இன்பம் வந்துருச்சு. சோ இந்த இன்பம் இப்படியே நிலைத்து இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா இது கிடையாது. அதுக்கு எப்படி ஒரு இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, எப்படி அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கிறதோ அதே மாதிரி அதுக்கு முடிவும் இருக்கிறது. சோ மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? இந்த மாதிரி கர்மாக்கள் செய்வதனால மறுபடியும் இந்த ஜட உலகிலேயே வந்து பிறப்பெடுக்கிறோம். ஜட வாழ்க்கையில் வீழ்ந்து விடுகிறோம். சோ நம்முடைய மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கத்தை மறந்துவிட்டு நாம் மறுபடியும் மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. என்ன பிரபு சொல்லுங்க, 2 ஸ்லைடு இருக்குன்னு சொன்னீங்களே. இல்ல மாதாஜி, பவர் கட்டா இருந்தது. கண்டினியூ பண்ணலாம். இப்ப வந்துருச்சு. ஓகே ஓகே. இப்போ நம்ம இந்த 2 ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? 62, 63. அதனுடைய அதேதான் வந்து ஒரு சைக்கிளா கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, புலன் பொருள்களை வந்து நம்ம பார்க்கிறோம். அதை வந்து நம்ம ஒரு நம்ம அத வந்து கற்பனை பண்ணி ஒரு இணைப்பு நம்ம ஒரு ஏற்படுகிறது இல்லைங்களா? சோ ஒரு கனெக்ஷன். அது வந்து ஆசையாக வந்து மாறுகிறது, காமமாக மாறுகிறது. காமம்னாலும் ஆசைனாலும் ஒண்ணுதான். சோ அத நிறைவேறாத போது வந்து அது கோபமாக உருவெடுக்கிறது. அந்த கோபத்திலே நம்ம வந்து ஒரு மயங்கி விடுகிறோம். நமக்கு வந்து எதுவுமே டெசிஷன் எடுக்க முடியல. எது நல்லது கெட்டதுன்னே தெரியல. நம்ம நினைவெல்லாம் குழம்பிய நிலையிலே இருக்கிறது. நம்ம வந்து அறிவை இழந்து விடுகிறோம். அதனால நம்ம வந்து எந்த எக்ஸ்டெண்டுக்கு வேணாலும் போய் வீழ்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறத சொல்ற இந்த சைக்கிள் தான் இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனனுடைய ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணரின் தீர்வுகள். சோ இப்ப வந்து பகவான் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனர் அந்த ஆட்சேபனை சொன்னார். 5 விதமான ஆட்சேபனைகள். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். அதுக்கெல்லாம் வந்து பகவான் வந்து இந்த இடத்துல ஆன்சர் சொல்லிட்டார். சோ நீ இறக்கப்படாதே அர்ஜுனா. அவர்கள் எல்லாமே வந்து உடல் இல்லை, அவர்கள் ஆத்மாக்கள். அவர்கள் இந்த போரிலே இறந்து விட்டாலும் கூட எக்ஸ்கியூஸ் மீ, அவர்கள் இந்த போரிலே வந்து இறந்து விட்டாலும் கூட அவர்களுடைய இந்த உடல்தான் அழியுமே ஒழிய அவர்களுடைய ஆத்மாக்களுக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. அவர்கள் இந்த போரிலே இறந்தால், வீர மரணம் அடைந்தால் அவர்கள் சொர்க்கம் புகுவார்கள். அப்படி இல்லை அப்படின்னா அவர்களுக்கு வந்து வேற மறுபிறவி இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு வந்து புத்துணர்ச்சியான இளமையான ஒரு உடல் கிடைக்க போகிறது. அதை நினைச்சு நீ சந்தோஷம் தானே படணும். உனக்கு ஏன் வந்து நீ அறிவாளியாக எதுக்கு கவலைப்படக்கூடாதோ அதுக்காகலாம் நீ கவலைப்பட்டு இருக்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னார். இன்பமின்மை அப்படின்னா நான் முதலே சொல்லிட்டேன், ஸ்வர்க்கம் கிடைக்கும் உனக்கு. நீ வந்து இந்த போரிலே வந்து வீர வண்ணம் அடைந்தால். அப்படி இல்லைன்னா நீ வந்து ராஜ்யத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்லார். பாவச் செயல் அப்படின்னா நீ வந்து பக்தியோடு செயல்படு, எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணிச்சிடு, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி செய், நான் தான் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்காத. அப்போ அந்த பாவம் வந்து உன்னை வந்து சேராது. அந்த பாவ விளைவுகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி விடுகிறேன் அப்படிங்கிறது தான் பகவான் வந்து இங்க வந்து சொல்றார். அடுத்தது குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படின்னு சொன்னார். பெண்களும் இளைஞர்களும் சுதந்திரம் மிக்கவர்களாகி அவர்கள் தங்கள் இஷ்டப்படி நடப்பார்கள். அதனால தேவையற்ற சந்ததிகள் உருவாக்கப்படும். அதுக்குதான் தேவையற்ற சந்ததிகளுக்கு தான் வர்ணசங்கரா அப்படின்னு பேரு. அந்த வர்ணசங்கரத்தை ஏற்படுத்த விடாமல் நீ வந்து ஏன் வர உன் முன்மாதிரியாக
அவர்களை காக்க கூடாது. அதுக்கு அதனால நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இரு அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது இருமனம். சோ அவர் வந்து அர்ஜுனனால முடிவெடுக்க முடியாம இருந்ததுனால அவர் வந்து தன்னுடைய நண்பன் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்ப சீடன் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைகிறார். அப்ப பகவான் என்ன சொல்றார்? இப்ப வந்து பகவானுக்கு சேவை செய்யுங்கள், பக்தி யோகம் செய்யுங்கள், பக்தியோடு செயல்படுங்கள் அப்படின்னு சொல்றாரு. பக்தியோடு செயல்படும் போது நமக்கு வந்து பாவ விளைவுகள் நம்மை வந்து சேராது. அதுதான் வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். சோ இதுதான் வந்து செகண்ட் சாப்டரோட ரீகேப். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன் மாதாஜி. ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டுமா?